ஹாய் ஹலோ மக்களே, வெல்கம் டு டிஎஃப் டெரிட்டரி. என்னோட டெய்லி விளாக் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சரி வாங்க விளாக்குள்ள போகலாம். மக்களே, ஆடியன்ஸ் வந்து 17 ப்ரோ 17 ப்ரோஸ் ப்ரோ மேக்ஸ் 17 ப்ரோ மேக்ஸ் வாங்கியிருக்கான். மொபைல் தரமாகவே இருக்குது. அது போக 25,000 இன்சூரன்ஸ் வேறு பண்ணியிருக்கான். பயபுள்ள மொபைலுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கு. டாப் இந்தியா. ஆனால் ட்ரீட் எதுவும் வைக்கல இது வரைக்கும். மொபைல் வாங்கினா, புல்லட் வாங்கினா, எதுக்குமே ட்ரீட் மட்டும் வைக்க மாட்டேங்கிறான். ராஜேஷ் देख पूरा மக்களே, பிக்சல் உடையவே இல்லை 8 ஜூம்லேயும். இதுனா டீ கொட்டாயமாக இவன் ராஜேஷ் மூஞ்சி வச்சுருக்கான். மக்களே, இது வந்து அசோக் லேலண்ட் சர்வீஸ் சென்டர். ஒரு ஆஃபீஸுக்கு நம்ம பால் செலிங் பண்ணுறோம். டீ வாங்கிட்டு வந்தாச்சு. விஜய் 7 AG चाहिए नहीं वसूल प्रॉफिट. हाँ यार एक बार और जीतेगा वो. निकल ले 117 करोड़. कितना अभी 4 दिन हुआ, 5 दिन 3 दिन 4 दिन के वही 5 दिन हो गया ना. शनिवार को लिए थे, शुक्रवार टी. இங்கேருந்து டெய்லி காலையில் இளநீலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தேன். இளநீ குடித்தேன். அதுக்கப்புறம் டீயை பார்த்தா மனசு மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். டீயை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் டீயோ ஹாலிக் ஐட்டம் மக்களே. நான் இருந்தாலும் ட்ரை பண்ணி டீயை கம்மி பண்ணி இனிமேல் கொஞ்சம் ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடலாம் இருக்கேன். மக்களே, இந்த சைடில் வந்து நான் கிளம்புறேன். பாய் பாய். हाँ हाँ 2 दिन के पैसे के மக்களே, அந்த பேக்கில் சமோசா வாங்கினா அந்த பழைய சமோசா வாங்கலாம். இதே தரம் மூஞ்சி காணும். இது என்னென்னா அசோக் லேலனோட சர்வீஸ் சென்டர். நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லாரி வேன்லாம் ட்ரக்லாம் சர்வீஸ் பண்ணுற இடம். இது வந்து அவங்க ஆஃபீஸ். இந்த ஆஃபீஸில் நம்ம வந்து ஜிப்சம் ஃபால் சீலிங்கும் பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணுறோம். இது வந்து ரூஃபிங் ஷீட்டில் வந்து பபுள் ஷீட், அலுமினியம் பபுள் ஷீட் போட்டுருக்காங்க. ஆனால் அந்த பபுள் ஷீட்லாம் தாங்க, அது அடிக்கிற வெயிலுக்கு மேலே ரூஃபிங் ஷீட்டில் அப்படியே ஹீட் இறங்கும். ஸோ அதுக்காக ஜிப்சம் ஃபால் சீலிங் பண்ணுற கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இது வந்து கரூர் பேஸ்ட் கம்பெனி. நம்ம நெட்டில் வந்து பார்த்து கால் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இங்கே ஒர்க் ஆரம்பிக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக ஆனால் ரிசி ரோட் ராமநாதபுரம் சுங்கம் பக்கத்தில் ஒரு சைட் பார்க்க போகிறேன். அங்கே இதேமாரி பார்ட்டிஷன் ஃபால் சீலிங், அது வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட். ஒரு கார் ஷோரூம், காரோ பைக் ஷோரூம் தான் சொல்லியிருந்தாங்க. அது வந்து என்டையராக வந்து இப்போ அந்த ஆஃபீஸ் செட்டப்பே வந்து ஃபால் சீலிங் பார்ட்டிஷன் பண்ணோம். ஸோ அந்த சைட்டை பார்க்க போகிறேன். வாங்க மக்களே போகலாம். மக்களே, மற்றும் ஒரு சைட். இது வந்து அடுத்த நாள். நேற்று வந்து ஒரு லாகை கம்ப்ளீட் பண்ணலான்னு பார்த்தா முடியல. நேற்று வந்து ஒர்க்கில் எங்கேஜ் ஆகிட்டேன். இன்றைக்கி வந்து நான் எங்கே வந்திருக்கேன்னா சேர்மாகம் சைட். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்ட்ரக்சரல் ஷீட், இப்போ ரூஃபிங் ஷீட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கீழே தான் சீலிங் பண்ண போகிறோம். இங்கே வந்து கஸ்டமர் கிட்ட வந்து பிவிசி ஃபால் சீலிங். ஸோ பிவிசி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருந்து பார்க்கிங் ஏரியா. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் ரூஃபிங் ஷீட் தான். அங்கேயும் ரைஸ் ஃப்ரை அடிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து இங்கே சைட் வந்திருக்கேன். மக்களே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆனால் அந்த ஷீட்டில் வந்து ட்ரில் பண்ணி ஸ்க்ரூ பண்ணி சேனல் பண்ணுறதே பெரிய டாஸ்க், ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா அது இல்லாமல் அந்த மாதிரி காங்கிரீட் ஏரியா. ஸோ இங்கே தான் பண்ண போகிறோம். மக்களை மெட்டீரியல் வந்துச்சு. இந்த சைட்டில் சேனல் மட்டும் தான் ஃபஸ்ட் எடுக்குது. ஏன்னா சேனல் ஃப்ரேம் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேனல் எடுக்கணும். கமான் கமான் பிரீதம் கமான். கொஞ்சம் நாளாகவே லாஸ்ட் ஒரு 10 டேஸாகவே வந்து விலாக் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. ஏதோ ஒரு கிளிங்கேஜ் ஆகிடும். மெயினாக வந்து ஸ்டோரேஜ் பிரச்சனை. நம்ம ஃபோன் ஸ்டோரேஜ் வந்து அப்போ ஜாஸ்தியாகிடுது, ஹேங் ஆகிடுது. ஒர்க் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் நிறைய எடிட் பண்ணாமல் இருந்தனாலே அது எதுவுமே ஸ்பேஸ் வந்து ஃப்ரீ பண்ண முடியல. இனி தான் எல்லாமே ஆச்சு. இடையில எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலாக் உண்டான எல்லா திங்ஸ் எடுத்து வச்சுருந்தேன், வீடியோஸில் எடுத்து வந்து அது வந்து அப்லோட் பண்ணவே முடியல. ஸோ இது எல்லாத்தையும் ஒரே வீடியோவாக இதில் அப்லோட் பண்ணிடலாம் நம்ம பிளானில் இருக்கேன். ஸோ இனியிருந்து நம்ம டெய்லி விலாக கண்டினியூட்டியாக ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். Good morning. تسمع؟ يا اسمعتي. اسمع يقول توتا توتا. இல்லையே, பெட்ரோல் இப்போ தான் அடிச்சிருக்கு. பெட்ரோல் ஃபில்டரா அடைக்கிறேன். எப்படி இருக்கு? நன்றி. ஓகே, தேங்க்யூ, பாய் பாய்.
அதுக்குலாம் என்னடா ஓகே மக்களே, இதோட அந்த vlog முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம TFT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.